மழை நேரங்களில் அடிக்கடி நிகழும் ஒரு நிகழ்வை பற்றித்தான் நான் இப்போது கூறப்போகிறேன். ஆமா, அதேதான். இடி சத்தம் கேட்டிருக்கோம், மின்னலும். இப்ப மின்னலை பத்தி தான் நான் சொல்ல போறேன். பாத்தீங்களா, மின்னல் என்பது புயல் மேகங்களுக்கும் தரைக்கும், அதாவது பூமிக்கும் இடையே ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளாகும், அல்லது மேகங்களில் ஏற்படும் மின் வெளியேற்றமாகும். பெரும்பாலும் நிறைய மின்னல்கள் மேகங்களுக்கு இடையே நடைபெறுகிறது. சில நேரங்களில் பாருங்க, எல்லா மேகமும் லைட் போட்ட மாதிரி பளீர்னு தெரியும். இந்த மாதிரி மின்னல்களை நாம ஷீட் லைட்னிங்னு சொல்றோம், அதாவது தாள் மின்னல்கள். சில நேரங்களில் மின்னல்கள் தரையில் உள்ள நிலத்தையோ மனிதனையோ விலங்குகளையோ தாக்கும். அதனாலதான் மழை நேரத்துல நாம எங்க மரத்து கீழே நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க யாரும் அந்த மாதிரி போய் நின்னுடாதீங்க, பாதுகாப்பா இருங்க. பொதுவாக மின்னல்கள் 3 வகைப்படும். ஒண்ணு புவி மின்னல், அதாவது மேகத்திலிருந்து புவிக்கு வர்றது புவி மின்னல்னு சொல்றோம். இன்னொன்னு முகில் மின்னல், அதாவது 2 மேகங்களுக்கு இடையே மின்னல்கள் கடந்து போகும்போது அதை முகில் மின்னல்கள்னு சொல்றோம். இன்னொன்னு வளி மின்னல், அதாவது மேகத்திலிருந்து காத்துல அப்படியே போயிடும், அது வளி மின்னல். ஒரு மின்னலில் எவ்வளவு சக்தி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? 300 மில்லியன் வோல்ட், அதாவது 30,000 ஆம்ப். இது எது கூட கம்பேர் பண்ணா இதோட சக்தி உங்களுக்கு தெரியுமா? நாம சாதாரணமா வீட்டுல உபயோகப்படுத்துற கரண்டோட சக்தி என்ன தெரியுமா? 120 வோல்ட், 15 ஆம்ப். இப்ப பாத்துங்க அதோட சக்தி எவ்வளோன்னு. இடி மின்னல் நேரங்களில் உயரமான மரங்களின் கீழே நிற்காதீர்கள், ஏன்னா உயரமான மரத்தை அது ஈஸியா தாக்கிடும். கட்டிடங்கள் இல்லாத இடங்களில் நீங்கள் இருந்தால் எங்கேயாவது பள்ளமான இடமோ இல்ல குகையோ தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் ஒளிஞ்சுக்குங்க, அப்பதான் நீங்க தப்பிக்க முடியும். ஒருவேளை நீங்க வீட்டுல இருந்தா மின்சார வயர்களின் அருகே இருக்காதீங்க, ஏன்னா அதுல ஈஸியா வந்துடும், மின்னலோட தாக்குதல் ஈஸியா வந்துடும் சொன்னேன். மழை நேரங்களில் நீங்கள் வெளியே செல்லும் போது ஷாக் அடிச்ச மாதிரியோ இல்ல புல்லரிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய ரோமங்கள் சிலிர்ப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டால் உடனே நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுங்க, ஏன்னா அது மின்னல் வருவதற்கான அறிகுறி. IMD தகவலின்படி ஆண்டுதோறும் 2000 பேர் மின்னல் தாக்கி உயிரிழக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனால மழை நேரத்துல எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். மழையை பத்தி பேசி பேசி ரொம்ப குளிரா இருக்கு. மழை நேரத்துல உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சா இந்த ஜோக்கை உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க. ஒருத்தர் சொன்னாராம், ஜோன்னு மழை பெய்யுதுன்னு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் சொன்னாராம், பக்கத்துல சூர்யா இருக்கிறாரா பாருன்னு. சிரிப்பு வரலன்னா நான் பொறுப்பு இல்லை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி, நான் நனைய வேண்டிய இல்ல கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னேன். பாய்.